என்ன உள்ள ஒண்ணுமே இல்லையா? என் முடியா இருக்கு. ஹை ஜாலி, இப்படி படுத்துக்கிட்டா சூப்பரா இருக்கு. அதான் குளிக்கும் போது கூட பிரஷிங்காடா. வணக்கம் நண்பர்களே, இவர் பேர் தான் ஹாப்பி. இவர் வந்து ஒரு கோல்டன் ரெட்ரீவர். ஆக்சுவலாக இவருக்கு அரௌண்ட் 2 years ஓல்டு இருக்கும். இப்போ வந்து எது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இவருக்கு வந்து ஹேர் ஃபால் நிறையா இருக்குது. ஐ மீன் சீசனுக்கு வர ஹேர் ஃபால் தான். ஸோ அதனால் வந்து டீஷேட்டிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிச்சு. டீஷேட்டிங் ப்ராசஸ் வந்து நான் நார்மல் கோம்பிங் பண்ணுவேன். இந்த கோம்பிங் வந்து ஃபஸ்ட்டு 2 strokes ஃப்ரண்ட்டு, அதுக்கப்புறம் 1 stroke பேக். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுனா, அந்த ஃபரில் நீட்டாக உள்ளே எடுத்து விடும். ஸோ ஃபரில் எல்லாத்தையும் டஸ்ட்பினில் போடுறதுக்காக எடுத்து வச்சா சார் வந்து உள்ளே ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்குன்னு எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இழுத்து வச்சு பண்ண வேண்டியதாக இருந்தது. உண்மையிலே இவர் வந்து ஹாப்பிங்கும் போது இவர் வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருந்தது. ஹைப்பர் ஆக்டிவ்னால் ரொம்பன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தார். ஸோ அதனால் இங்கிட்ட அங்கிட்ட ஓட, சில நேரம் ஸ்லிப் ஆகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ இவருக்கு ஃபர் எல்லாத்தையும் எடுத்துருந்தார். நீங்கள் பார்க்கலாம், அந்த வாலி ஃபுல்லாக இப்போ ஃபர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டெய்லை நீட்டாக எடுத்து விட வேண்டியது. இவருக்கு டெய்லே 2 இடத்துல சுழி இருந்ததுனால வந்து அந்த ஃபர்ரை நீட்டாக கொண்டு வரதுக்கு கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டேன். ஏன்னா கொஞ்சம் கிராஸ் ஆனாலும் என்ன ஆகுனா, சுருட்டு இருக்கிறதுனால வந்து சுருண்டுக்கும். அது ஒரு பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வயிற்றுக்கடியிலையும் அந்த கால் கடியிலையும் தொடப்பகுதியிலையும் இருக்கிற அன்ஈவன் ஹேர்ஸ் எல்லாத்தையும் வந்து ட்ரிம் பண்ணிட்டேன். இது எதுக்குன்னா, பார்க்க லுக்காக தெரியணும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. டீஷேட்டிங்கில் வந்து என்னென்னா, அந்த வெயில் காலத்தில் முடி உதிர்ந்து முளைக்கும், அதே மாதிரி மழை காலத்தில் உதிர்ந்து முளைக்கும். ஐ மீன் குளிர்காலத்தில் உதிர்ந்து முளைக்கும். ஸோ அதை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து உடம்புல வந்து டாக்ஸோட ஃபர் வந்து விழுந்து திரும்ப முளைக்கும் போது நம்ம முன்கூட்டியே வந்து அதை கோம் பண்ணி எடுக்கிறது தான் டீஷெட்டிங் ப்ராசஸ். ஸோ அதனால் வந்து வீட்டில் ஹேர் ஃபால் அன்னெசரியாக விழாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் டீஷெட்டிங் பண்ணிட்டோம். இப்போ வந்து பேத் டைம் அப்பையும் நான் இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இது வச்சுருப்பேன், கோம்பு வச்சுருப்பேன். ஸோ அதை யூஸ் பண்ண போகிறேன். ஸ்லிக்கர் ப்ரஷ் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஷாம்பூஸ் எல்லாமே நல்லா உள்ளே போகணுங்கிறக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த ஸ்லிக்கர் ப்ரஷ் யூஸ் பண்ணுவேன். இதை யூஸ் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரா ஃபர் எல்லாத்தையும் எடுக்கிறேன் பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாத்தையும் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் குளிபல் போட்டு நல்லா துவட்டிட்டு ப்ளோயர் போடுவேன். ப்ளோயர் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபர் எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ 80% ஆஃப் த ஃபாலிங் ஹேர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருவேன். மிச்சம் 20% தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் விழத்தான் செய்யும் கைஸ். அது வந்து அதாவது உங்களுக்கு ஃபுல்லாக விழுறதை விட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் விழும்போது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஜஸ்ட்டு நார்மலாக தெரியும். ஸோ இவர் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஹாப்பியாக வந்துட்டு கிளம்புறீங்க. பை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.